புகைப்பிடிப்பது புற்றுநோயை உண்டாக்கும், உயிரைக் கொல்லும். மது அருந்துதல் உடல் நலத்திற்கு தீங்கு விளைவிக்கும். பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர். கோப்பியம், உண்மையும் பின்னணியும். வணக்கம். குற்றமிழைத்தது நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, சட்டத்துக்கிட்ட இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது அப்படிங்கிறது மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் எப்படியும் காவல்துறையும் உங்களை கண்டுபிடித்து விடும் அப்படிங்கிறத உணர்த்தும் விதமாக கடந்த 28 ஆண்டுகளாக தலைமறைவாகவே இருந்த 1998ஆம் ஆண்டு நடந்த கோவை குண்டுவெடிப்பு சம்பவம், இதை யாராலையுமே மறக்கவே முடியாது. அதில் சம்பந்தப்பட்ட ஒரு முக்கியமான குற்றவாளியை போலீசார் கைது பண்ணியிருக்கிறாங்க. அந்த சம்பவத்தை பற்றியும், பிரபலமான தனியார் பால் நிறுவனத்தின் மேலாளர் பண மோசடி விவகாரத்தில் மர்ம மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இதை பற்றி தான் இன்றைய கோப்பியம் நிகழ்ச்சியில் பார்க்க போகிறோம். கோவை குண்டுவெடிப்பு குற்றவாளி அதிரடி கைது. கோவையில் கடந்த 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி 58 பேர் பரிதாபமாக உயிரிழந்த, அதே மாதிரி 200க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்த சம்பவத்துக்கு காரணமாக இருந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவம் இந்த நாட்டையே உலுக்குச்சு. சுமார் 12க்கும் மேற்பட்ட இடங்கள் நடந்த இந்த தொடர் வெடிகுண்டு சம்பவத்தில் ஏராளமானோர் கைது செய்யப்பட்ட நிலைமையில் தலைமறைவாக இருந்த ஒரு முக்கியமான குற்றவாளியை 28 ஆண்டுகள் கடந்து போலீசார் கர்நாடக மாநிலத்தில் கைது செஞ்சிருக்கிறாங்க. அந்த பரபரப்பான சம்பவத்தில் கூடிய உண்மை என்ன, அதனுடைய பின்னணி என்னங்கிறத இப்போ பார்க்கலாம். கோவையில் கடந்த 1998ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி சுமார் 12 இடங்களில் அடுத்தடுத்து நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவங்களில் 58 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். 250க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்தனர். நாட்டையே உலுக்கிய இந்த சம்பவத்தில் போலீசார் 188 பேர் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். 150க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டனர். அதில் முக்கிய குற்றவாளிகளான கோவையை சேர்ந்த 20 வயதுடைய சாதிக் என்கிற டெய்லர் ராஜா, முஜிபுர் ரஹ்மான், ஆயுப் ஆகிய 3 பேர் தலைமறைவாகினர். இதனைத் தொடர்ந்து போலீசார் தலைமறைவானவர்களை பல ஆண்டுகளாக தேடி வந்தனர். ஆனால் அவர்கள் குறித்து எந்தவிதமான தகவல்களும் கிடைக்காத நிலையில் ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு ராஜா என்பவர் கர்நாடகாவில் இருந்து கொண்டு கோவையில் உள்ள தனது நண்பர்களை அவர் அடிக்கடி தொடர்பு கொண்டு பேசி வந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் ராஜாவை மிகவும் ரகசியமாக கண்காணித்து வந்தனர். அப்போது அவர் கர்நாடகாவின் ஹூப்ளி என்ற பகுதிக்கு சென்று தினசரி கூலி தொழிலாளியாக வேலை பார்த்து வந்துள்ளார். மேலும் அங்கேயே ஒரு பெண்ணையும் திருமணம் செய்து கொண்டு 3 குழந்தைகள் இருக்கும் நிலையில் அங்கிருந்து குடும்பத்தினருடன் விஜயபுராவுக்கு குடிபெயர்ந்தார். பின்னர் அங்கு தனது பெயரை ஷாஜகான் என்று மாற்றிக்கொண்டு காய்கறி மிளகாய் விற்பனை ஏஜென்ட்டாக வேலை பார்த்து உள்ளார். இந்நிலையில்தான் கடந்த 28 ஆண்டுகளாக தலைமறைவு வாழ்க்கை வாழ்ந்து வந்த டெய்லர் ராஜாவை அங்கு சென்ற கோவை தீவிரவாத தடுப்பு பிரிவு போலீசார் கைது செய்து கோவைக்கு அழைத்து வந்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர். அப்போது ஜூலை 24ஆம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி உத்தரவிட்டதை தொடர்ந்து டெய்லர் ராஜா கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டார். நாட்டையே உலுக்கிய கோவை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் தொடர்புடைய முக்கிய குற்றவாளியை 27 ஆண்டுகள் தேடுதலுக்கு பிறகு கோவை தீவிரவாத போலீசார் கைது செய்திருக்கும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சில நீண்ட கால தலைமுறை ஆனாலும் லாங் டேர்ம் எப்ஸ்காண்டிங் அக்யூஸ்ட் பற்றிய 2 ஆப்ரேஷன்ஸ், ஒரு ஆப்ரேஷன் அறம், ஒரு ஆப்ரேஷன் அகலி போன ஒரு சில மாதத்தில் தொடர்ந்து ஓடிட்டு இருந்தேன். அதோட ரிசல்ட்ஸ் படி ஒரு கோயம்புத்தூர் சிட்டி போலீஸ் ப்ளஸ் ATS டீம் அவங்கள்ட்ட சேர்ந்துட்டு
ஒரு ஆப்ரேஷனில் ஆந்திரா போலீஸ் சேர்ந்துட்டு ஒரு ஆப்ரேஷனில் கர்நாடகா போலீஸ் கூட சேர்ந்துட்டு கூட சென்ட்ரல் ஏஜென்சிஸ் கூட அவங்க நம்ம தொடர்பு வச்சு அவங்களுடைய உதவி கூட 3 லாங் பெண்டிங் அக்யூஸ்ட் சில கேசஸில் ஒரு கேஸில் ஒரு அக்யூஸ் பொறுத்தபடி ஒரு 30 வருஷத்துக்கு அப்புறம் இப்போது அவர் அரெஸ்ட் ஆகியிருக்காரு. இன்னொரு அக்யூஸ்ட் 26 வருஷத்துக்கு அப்புறம், இன்னொரு அக்யூஸ்ட் 29 இயர்ஸ்க்கு அப்புறம். டெய்லர் ராஜா அவர் 96லேருந்து 4 கேஸில் சம்பந்தப்பட்ட ஆள். அவர் விஜயபுரா டிஸ்ட்ரிக்ட் கர்நாடகா ஸ்டேட்லேருந்து கர்நாடகா போலீஸ் கூட சேர்ந்துட்டு அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். இதை தொடர்பு ஏடிஎஸ் ஒரு பிரமாதமாக ஒரு வெரி ப்ரொஃபஷ்னல் அண்ட் சக்ஸஸ்ஃபுல் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதை ஒரு ப்ரூஃப் தட் தமிழ்நாடு போலீஸில் த ஏடிஎஸ் ஹேஸ் டன் கிரேட் ஒர்க். இருக்கிற கேசஸ்லேயே ஆல்சோ த இன்வெஸ்டிகேஷன் இஸ் கோயிங் ஆன் அண்ட் வர காலத்தில் தமிழ்நாடு will be free from any activities which relate to the terrorism or serious criminal repercussions that will be assured of. கோப்பியம் உண்மையும் பின்னணியும்.